இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஹிடன் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குங்க. சரியான ஸ்பாட்டு, சரியான ஒரு ஃபால்ஸ். அது போகிற வழிலாம் பாருங்கள், உண்மையாகவே தரமாக இருக்குங்க. தண்ணி எனக்கு தெரிஞ்சு நிறைய இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு தெரில. ஸோ எனக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. உங்களுக்கு கேமராவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, எனக்கு அட்டகாசமாக தெரியுது லைவில் பார்க்கும்போது. உண்மையாகவே அப்படியே அந்த ஈரப்பதத்தோடு அந்த வாசனையோடு அப்படியே சூப்பரான ஒரு காற்று, சரியான மவுண்டன்ஸ். உங்களுக்கு கேமராவில் கண்டிப்பாக எப்படி தெரியுதுன்னு தெரியல, எனக்கு உண்மையாகவே சூப்பராக தெரியுதுங்க. அல்ட்டியாக இருக்குது. வாடா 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 பூமர் அங்கிள், வாங்க வாங்க. தலை சரியான வியூவாக தெரியும். ஒரு சொட்டு கூட தண்ணி அங்கே இல்லை போலையே போச்சுங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருப்பேன், ஃபுல் வீடியோ லிங்க்கு. ஸோ நீங்கள் இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா நம்ம பயோவில் லிங்க் இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள்.